அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம விரிசுவரட்டி, தரப்புகையிலை, இலக்கடம்னு பார்த்தோம். இந்த முறையாக நம்ம பார்த்துட்டோம் வீடியோவில். இதுக்கு பேர் இன்னொன்று கொல்லும் மூலிகைன்னு பேர். கொல்லும் மூலிகைன்னு இருந்தால் வெல்லும் மூலிகைன்னு ஒன்று இருக்கணும். அதனால் இது எப்படி கொல்லும் மூலிகைன்னு பேர் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஆனால் இந்த மூலிகையை செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப கவனமாக செய்யணும். எந்த காரணம் கொண்டும் உயிரை கொன்றக்கூடாது. ஏன்னா நம்மளை போல அதுவும் ஒரு ஜீவன் தான். ஆனால் ஒரு சிலது தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு இந்த வீடியோ இந்த பதிவை நம்ம போடுறோம். பேர் பார்த்துக்கோங்க, தரப்புகையிலை, விரிசுவரட்டி, இலக்கடம்னு சொல்கிற மூலிகைக்கு பேர் இன்னொரு பேர் கொல்லும் மூலிகை. இது விஷங்களை பூரா கொல்லும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேறு இதுக்கு எப்படி மருத்துவத்து வருதுன்னு நம்ம ஒரு சிலர் நம்ம பார்ப்போம். இந்த மூலிகை பேர் வெல்லும் மூலிகைன்னு பேர். ஏன்னா கொல்லும் மூலிகைன்னு பார்த்து இது வெல்லும் மூலிகை. அதாவது ஒரு மூலிகை கொல்லும்னா ஒரு மூலிகை வெல்லணும். அதாவது ஒரு பார்வைக்கு ஓமவல்லி செடியை போலேயே இருக்கும். ஆனால் ஓமவல்லி தடிப்பாக இருக்கும். இது ஓமவல்லி இலை கிடையாது. இந்த தண்டு எல்லாமே ஓரளவு ஓமவல்லி போல் இருந்தாலுமே இது ஓமவல்லி கிடையாது. இது ஒரு சாமியார் ரகசியமாக சொல்லிக் கொடுத்த முறை. இந்த இலை, அதாவது விரிசுவரட்டி இலையை கசக்கி ஓணான், பூரான், அந்த தத்துக்கிளி, அதை வெட்டுக்கிளின்னு சொல்லணும்ல, வெட்டுக்கிளி, ஒரு சின்ன சின்ன பூச்சி வகைகளில் அது கொல்லாமல் இந்த இலையை கசக்கி அது கிட்ட வச்சாலேயே அது மயக்கம் போட்டு கீழே விழுந்துடும். கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அது எழுப்பிடலை அப்படின்னா அது எந்திக்காது. அது மரணத்தை செஞ்சுக்கும். அது இறந்து போவோம். அது பெரிய பாவம். அந்த மயக்கம் போட்டு கீழே விழுந்து கொஞ்ச நேரத்துலேயே மயக்கம் போட்டு விழுதுலேயே அப்படி செத்த மாதிரி தான் கிடக்கும். அதுக்கு அந்நேரம் இந்த இலையை கசக்கி அது கிட்ட வச்சிட்டோம்னா மீண்டும் அதுக்கு உயிர் வந்துடும். அதனால் அது இது கொல்லும். இது அது உயிரை எழுப்பணும். அதனால தான் சாமியார் வச்ச பேர் இதுக்கு கொல்லும் மூலிகை, வெல்லும் மூலிகை. ஆனால் இதே இதை ஒரு பாம்புக்கோ ஒரு பெரிய அணில் சம்மந்தப்பட்டதுக்கோ பொருந்த மாட்டுக்கு. ஒரு சின்ன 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 வெட்டுக்கிளி மாதிரி சின்ன சின்னதுக்கு மட்டும் பொருந்துது. ஏன்னா நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம். அது எழுப்பி விட்டாச்சு. அதனால் எந்த காரணம் கொண்டும் தனியாக இந்த இலை இல்லாமல் தனியாக செஞ்சு நீங்கள் பறிச்சிக்க வேண்டாம். ஏன்னா அது எழுப்ப முடியாது. அதனால் உயிர் அந்த பாவத்துக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். அதனால் இந்த மூலிகை தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் இதில் ஒரு சில ரகசியங்கள்லாம் இருக்குது. அது அது எந்த நேரம் அது எழுத்துமோ அந்த நேரம் உங்களுக்கு சொல்லுவோம். இதை மாதிரி வீடியோ இதுவரையில் யாருமே போடாத வீடியோ. அதனால் இது போன்ற ஒரு சில ரகசியமான வீடியோலாம் நான் உங்களோட நிறையா வரும். நம்முடைய சேனலை ஞானபிதா பாரம்பரிய மூலிகைன்னு சொல்லி பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான நம்மளுடைய குழுவில் உள்ள அத்தனை வைத்தியர்களும் பெரும்பாலும் பாரம்பரிய வைத்தியர் அத்தனை பேரும் நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதனால் உங்களுக்கு பாரம்பரியமாக உள்ள வைத்திய முறைகள் நிறைய சொல்லிக் கொடுத்துட்டே வரோம். அதனால் பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.